பைரவி நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரோமோ வீட்டுக்கு வந்து சிந்துவை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சிந்துக்கு ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டுக்கிறாங்க. அன்னபூரணி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அத்தை என்ன அத்தை அழுதுட்டு இருக்கீங்க சின்ன குழந்தையாட்ட, உன்னை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குமா, என்ன இருந்தாலுமே வந்து பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தானே அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. சிவா இந்த அளவு கேவலமா நடந்துப்பான்ட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லைம்மா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சிவா பண்ண தப்புக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஐயோ இருக்கட்டும் அதை பரவாயில்லன்றாங்க. அந்த ஸ்னேகா அவ்வளோ சொல்றா. அந்த ஸ்னேகாவுடைய பேச்சை கேட்டு தேவையில்லாத வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காம நான் என்ன சொன்னாலும் கேட்கல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னபூரணி பாத்தியா உன்னுடைய கை காலில் எப்படி அடிபட்டு இருக்கு, உடம்பு ஃபுல்லாவே அந்த அளவுக்கு காயம், அந்த போலீஸ் இந்த அளவுக்கு உன்னை போட்டு அடிச்சிருக்கா, அவளுக்கு கொஞ்சம் கூட மனசாச்சுன்றதே இல்லை, பொம்பளைன்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சு விட்டு கொடுத்தால பாரு அப்படின்றாங்க. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. நீ எந்த தப்போ பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருந்துச்சுமா, யார் என்ன சொன்னா என்ன, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குன்றாங்க. அதனால நீ கவலைப்படாத சிந்து, எப்பவும் உன்னுடைய அத்தை உனக்காக இருப்பேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு சிந்துக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்டு கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அத்தை, உங்ககிட்ட இவ்வளோ பெரிய பொய்யை சொல்கிறது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நான் பண்ணது எல்லாமே போய் தான், டாக்டர் சார் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, ஆனால் டாக்டர் எனக்கு வேணுன்றதுக்காக நான் இப்படி ஒரு பொய் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சிந்து மனசில் நினச்சி ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. என்னாச்சு சிந்து வலிக்குதான்றாங்க. இல்லை அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. சரிமா சிந்து நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, நான் அப்புறமா வரேன்னு சொல்லிட்டு அன்னபூரணி வெளியே வராங்க. சிந்து ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. தேங்க்யூ.